உமா, கீதா, இவா எவ்வளவு நாளாச்சு பாத்து? இந்த வருஷம் ஆச்சு. ஸ்கூல் படிப்பு முடிச்சுட்டு எங்க பார்த்தோம்? ஆமால, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். 2 குழந்தைங்க. ஆமா, உன் புருஷன் என்ன வேலையில இருக்காரு? உண்மையை சொன்னா நம்ம பத்தி கேவலமா நினைச்சுவாளோ? எதுக்கு விட்டு போய் அதெல்லாம்? எஸ்பார்ட் பெரிய பிசினஸ், ரொம்ப பாப்புலர். என் மேல உயிரே வச்சிருக்காரு. யாரா நாளைக்கு பங்களா 2 3 கார் வாங்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கேன். உன்னை பார்த்து தெரியவே இல்லையே. எனக்கு சின்னதுல இருந்து இதெல்லாம் பிடிக்காத கீதா. நான் ரொம்ப சிம்பிள் ஆச்சே. 4 கார் வச்சுட்டு நடந்து வரேனா? அவ்வளவு சிம்பிளா நீ? அது வந்து கீதா, 2 குழந்தைங்க ஆயிப்போச்சா, உடம்பு கொஞ்சம் சதை போட்டுருச்சு. அதான் டெய்லி காலையில கொஞ்சம் நடந்தா மெலிவேன்னு அவர் சொன்னாரு. அதான் நடந்து போயிட்டு இருக்கேன். உன் வீடு எங்க இருக்கு? அது அண்ணா நகரியே. வா, கார்ல டிராப் பண்றேன். ஐயோ, நடந்து போனோம் தானே, கார்லயே வரல. ஒரு நாள் கார்ல போனா வெயிட் ஒண்ணு ஏறாது. வா போலாம், பேசிட்டே போலாம்ல. இன்னும் என்ன இருக்கு பேசுறது கீதா? என்னடி ஒண்ணு பேசாம? ஒண்ணு இல்ல. இந்த கார் என்ன விலை இருக்கும்? கிண்டலா? 4-5 கார் வச்சிருக்கேன், உனக்கு கார் விலை தெரியாதா? இல்ல இதே மாதிரி ஒரு கார் போன வாரம் வாங்கணும். அதான் விலை முன்ன பின்ன இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயோ, பேசிட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். எங்க உன் பங்களா? அதான் தேடிட்டு இருக்கேன். உன் பங்களாவை நீயே தெரியல. என்ன விஷயம் தெரியுமா? 2 3 பங்களா இருக்கு எனக்கு. அதான் சமயத்துல அண்ணன் கஷ்டம் நானே குழம்பிடுவேன். இதா நிறுத்து. இதான் என் பங்களா. எங்க இந்த வாட்ச்மேன்? அதான் நத்தன், நான் உன்னை மதிப்பேன் நினைச்சியா? உன் புருஷன் ஒரு பெரிய பிசினஸ் மேன் சொல்லி நீ என்ன மட்டும் ஏமாத்தல. உன் புருஷன் அவர் பாக்குற வேலை எல்லாத்தையும் அவமானப்படுத்திட்ட. உமா, அவங்கவுங்க குடும்பம் அவங்களுக்கு சொந்தமா தெரியணும். இல்லன்னா வாழ்க்கை நரகமாயிடும். இனிமேலாவது இருக்கிறத வச்சு திருப்தியாரு. இல்லன்னா என்னைக்காவது ஒரு நாள் உன்னையே ஏமாத்திக்குவேன். பால் நடு ரோட்ல அம்பான் விட்டு போயிட்டான். இருக்கிறத வச்சு திருப்தி அடையணுமா? பெருசா சொல்லிட்டு போறா. எனக்கு தெரியாதா? நமக்கு வசதி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உபதேசம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவனை சொல்லி தப்பு இல்ல. தாய் நிறைய சம்பாதிக்க தெரியாம என் புருஷனை சொல்லணும்.